பேரும் அல்லும்படி 6 முதல் 60% வரை ஆடி தள்ளுபடியுடன் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ். தமிழ்நாட்டுல எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. உங்க நகையையும் சேஞ்ச் பண்ணுங்க. உங்க பழைய நகைக்கு கிராமுக்கு 150 ரூபாய் கூடுதலா வாங்கி புது நகை எடுத்துக்கோங்க. அதே கம்மி சேதாரம் தான் உங்க லலிதால மட்டும்தான். ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. டெல்லியிலிருந்து மும்பை செல்லும் பஸ்ஸின் விரைவு ரயிலில் ஓடும் ரயிலுக்குள் மதச்சடங்கு நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் வைரலான வீடியோவில் ஒரு பூசாரி பூஜை செய்யும் நிலையில் அவரை சுற்றி பலர் கலந்து கொண்டு சடங்கு நடத்திய காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலான நிலையில் பயணிகளின் பாதுகாப்பு, ரயில் விதிமுறைகள் மற்றும் பொது இடங்களில் மதச்சடங்குகள் என பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. இதுகுறித்து வடக்கு ரயில்வே நிர்வாகம் அளித்துள்ள விளக்கத்தில், இந்த மதச்சடங்கு சாதாரண பயணிகள் பயணிக்கும் பெட்டியில் நடைபெறவில்லை. உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட பிரத்யேக ஆடம்பர ரயில் பெட்டியில்தான் இந்த சடங்கு நடத்தப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பெட்டி கடந்த ஜூலை 8 அன்று முன்பதிவு செய்யப்பட்டது. ஜூலை 10 அன்று ரயில் பயணத்தின் போது இந்த சம்பவம் அரங்கேறியது. இந்த பெட்டியின் முன்பதிவுக்காக மட்டும் சுமார் 3 லட்சம் ரூபாய் செலுத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குளிரூட்டப்பட்ட அந்த பெட்டியில் தனி சமையலறை, கழிவறை, படுக்கை வசதி உள்ளிட்ட அனைத்து உயர்தர வசதிகளும் இருந்துள்ளன. இதே ரயில்வே துறையில் சில தினங்களுக்கு முன்பு மற்றொரு சர்ச்சையான சம்பவம் நடந்தது. புதுமண தம்பதியினர் முன்பதிவு செய்யப்பட்ட ரயில் பெட்டியை முதலிரவு அலங்காரங்களுடன் அலங்கரித்து வீடியோ எடுத்து பகிர்ந்தனர். பலூன்கள், வண்ண காகிதங்கள், மின்னொளி அலங்காரங்கள் போன்றவை தீப்பிடிக்கும் தன்மை கொண்டவை என்பதால் பாதுகாப்பு அச்சம் எழுந்தது. இதனால் ரயில்வே நிர்வாகம் டிக்கெட் பரிசோதகரை பணியிடை நீக்கம் செய்தது. அதைத் தொடர்ந்து தற்போதும் ரயிலில் பூஜை செய்யும் வீடியோ வெளியாகி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.